அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரு. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சளிக்கு மருந்துங்க. பிள்ளைங்களுக்கு அதிகமாக நெஞ்சு சளி இருக்கும், அதை எப்படி வெளியே போக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. நம்ம எவ்வளோ தான் ஹாஸ்பிட்டல் மருந்து கொடுத்தாலும் நம்ம கை வைத்தியம்னு சொல்கிறோம் இல்லையா, நாட்டு மருந்து, அதுக்கு எதுவுமே ஈடாகாது. இன்றைக்கி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இது வேப்பங்கொழுந்து, இது கற்பூரவள்ளி இலை, துளசி, 2 திப்பிலி. இது சளிக்கு ரொம்ப நல்லது. நாட்டு மருந்து கடையில் இருக்கும், வாங்கிக்கோங்க. வால்மிளகு, இதுவும் சாதாரண மிளகு போடலாம். நாட்டு மருந்து கடையில் வால்மிளகுன்னு கேட்டால் தருவாங்க. நான் வால்மிளகு போட்டிருக்கேன், ரொம்ப நல்லது. அதனால் ஒரு 5 பல் பூண்டு. இது தூதுவளை இலை, இது நல்லா சளியை எடுக்கும். அதனால் தூதுவளை இலை ஒரு 10 இலை எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. எப்படி தான் அது இலை தான், அதனால் அப்படியே நம்ம போடலாம்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா அது எந்த இடத்துலேருந்து எப்படிலாம் இருக்குதுன்னு தெரியல. அதனால் நல்லா கழுவிடுங்க. கழுவி இதை எடுத்து வச்சுக்கோங்க. மொத்தம் 7 பொருள் சேர்த்துருக்கேன். ஏன் 7 பொருள் சேர்த்துருக்கேன்னா, எந்த ஒரு மருத்துவ குணத்துக்குமே ஒற்றைப்படையில் 5, 7, 9 அப்படிங்கிற மருந்தை சேர்த்துக்கிட்டோம்னா நல்ல குணமாகும் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் நான் இன்றைக்கி 7 வகை மருந்தை வச்சு சளி மருந்து தயாரிக்கிறேன். இது எல்லாத்தையுமே இப்போது கழுவி வச்சாச்சு. இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சி ஒரு 4 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். அது கொதிக்கும்போது கொதித்து அது 2.5 டம்ளர் இல்லை 3 டம்ளருக்கு வரைக்கும் நல்லா கொதிக்கணும். கலரே சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும். வாங்க பார்ப்போம். அதை இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம அடுப்பை பற்ற வச்சாச்சு. ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. இப்போது இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா 4 டம்ளருக்கு வர்ற மாதிரி தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் இப்போ நம்ம அரைச்ச, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி 1-2 அரைச்ச விழுது. ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் திட்டாக இருந்தால் பரவாயில்ல, அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். இது நல்லா கொதிக்கணும். அடுப்பை கூட்டி வச்சுக்கோங்க. இதை அரைச்சி ரொம்ப நேரம் அப்படி வச்சிடாதீங்க. நம்ம இப்போ அம்மியில் அரைக்கிறது கிடையாது, மிக்சியில் தான் அரைக்கிறேன். அம்மி இல்லை, மிக்சியில் அரைக்கிறது இப்போதைக்கு சென்னை வாழ்க்கையில் மிக்சி தாங்க இருக்குது. இப்போ நம்ம அரைச்சிருக்கோம். இதை ரொம்ப நேரம் வச்சிட்டோம் அப்படின்னா கருப்பாயிரும். ஏன்னா இதில் நம்ம கற்பூரவள்ளி அதெல்லாம் சேர்த்துருக்கறதுனால அந்த இலையோட கலரே சேஞ்ச் ஆயிரும். அதனால் உடனே அரைச்ச உடனேயுமே தண்ணி சேர்த்து அந்த கஷாயத்தை கொட்டிடுங்க. இப்போ இது நல்லா கொதிக்கணும். எப்படியும் ஒரு 1/4 ஹவருக்கு மேலே கொதித்து வற்றணும். இப்போ நம்ம ஊற்றிருக்கிற தண்ணிக்கு பாதி கீழே வரணும். அப்போனா தாங்க அந்த மகத்துவம், அந்த மருந்தோட குணம் எல்லாமே அதில் இருக்கும். அதுக்கப்புறம் இதை ஃபில்ட்ரு பண்ணி பசங்களுக்கு கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொடுத்தோம்னா, சளி பிடிச்சிருந்தது, நெஞ்சு சளி அதிகமாக இருந்தது அப்படின்னா இது அதுலேருந்து ரிலீஃப் கிடைக்கும். அதுக்காக இந்த மாதிரியான ஒரு கஷாயம். இது மாதிரி நீங்களும் வீட்டில் செய்யுங்க. இங்கே பாருங்கள், நல்லா கஷாயம் கொதித்து நான் வச்சுருக்கிற மட்டத்தை விட குறைஞ்சிருச்சு. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி எப்படி இருக்குது பாருங்கள். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு வச்சுருக்கேன். அந்த ஃபில்டரில் கஷாயத்தை நம்ம ஊற்றி ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், சளி இருமலுக்கான கஷாயம் தயார். இதே போல் செஞ்சு பாருங்கள். என் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் திரு.